guys, welcome back to our channel samayalkudil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தேங்காய் பால் வச்சு ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு பவுல்ல 1 கப் தேங்காய் பால் 5 டேபிள்ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தேங்காய் பாலை இப்போ அடுப்பில் வச்சு சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து மைல்டாக சூடானோன்னு இறக்கிடலாம். ஒரு பவுலில் 2 கப் பச்சரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதோட நம்ம சூடு பண்ணி வச்சிருக்க தேங்காய் பால் சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். ஒரு முறுக்கு உரலில் ரிப்பன் பக்கோடா அச்சு வச்சு அதில் எண்ணெய் தடவி நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவை உள்ளே வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோன்னு நம்ம முறுக்கு உரலில் வச்சிருக்க மாவை இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுடலாம். இது இதே மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோன்னு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட கிறிஸ்பியான தேங்காய் பால் ரிப்பன் பக்கோடா ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.